நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அதால் நமக்கு வர வலி கொஞ்சம் டைம் தான் இருக்கும். ஆனால் அதுக்கு மேலேயும் நம்ம சோகமாக இருக்கிறதுக்கு காரணம் அதுக்கு ஒரு தீர்வை பற்றி யோசிக்காமல் அதை பற்றி நம்ம தேவையில்லாமல் சிந்தித்து கொண்டிருப்பது தான். சில வினாடிகளில் நாம் இழக்கும் கவனம் அதை திரும்ப பெறுவதற்கு பல மணி நேரங்கள் ஏன் சில நாட்கள் கூட நமக்கு தேவைப்படலாம். கோபமாக இருந்தாலும் கூட நாம் நிதானத்தை இழந்து விடக்கூடாது. விமர்சனம் பண்ணுவது வேறு, குறை சொல்லுவது வேறு. ஆனால் இந்த இரண்டையும் ஒன்று என்று நினைப்பவர்களிடம் நீங்கள் நியாயத்தை எதிர்பார்ப்பது தவறு. சில நேரங்களில் சில நினைவுகள் மட்டும்தான் நம்மை திருப்திப்படுத்துகிறது என்றால் அதற்கு காரணம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை அவ்வளவு மோசமா இருக்குது. வாழ்க்கையின் எந்த திருப்பத்திற்கும் பொறுமை அவசியம். ஆனால் அந்த பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஐயோ என்னை தனியா விட்டுருங்க என்ற ஒரு குரல் எழுந்தால் அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருப்பது முழுக்க முழுக்க கஷ்டம்தான். நமக்கு பிடிச்ச வேலையை செய்யும் போது இல்லைன்னா பிடிச்சவங்க கூட நாம இருக்கும்போது மன அழுத்தம் குறைஞ்சிடும். ஆனா இப்ப நிறைய பேர் டிப்ரெஷன்ல இருக்கிறதுக்கு காரணம் திணிப்பு. ஒரு மனிதனுடைய முகத்தை பார்க்கிற நாய் அவனுடைய மனநிலையை புரிந்து கொள்ளும் என்று சைக்காலஜிக்கல் ஆய்வு சொல்லுது. ஆனா கூட இருக்கிறவங்களே நமக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் கொடுத்துட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி எதுவுமே தெரியாத மாதிரி அவங்களே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.